டு ஹெச்பி ஹவுசிங். நான் உங்களை வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த லொக்கேஷன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடவாக்கம் சௌமியா நகரில் இருக்க ஒரு கிரவுண்டில் 7 வீடு இருக்குங்க இதில். ஸோ நீங்கள் ஒரு ரெண்டல் இன்கம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி, இல்லை நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணி இருக்கீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சௌமியா நகர் சாய்பாபா டெம்பிள்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த சாய்பாபா டெம்பிள்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தான் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து 500 மீட்டர், மேடவாக்கம் சித்தாலப்பாக்கம் ரோட்லேருந்து 500 மீட்டர்லையும், பெரும்பாக்கம் சூழிநல்லூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் கரெக்டாக சென்டரில் தான் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட இது பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் லேண்டும் பில்டப் பார்த்தீங்கன்னா 2300 இந்த வீடை கட்டியிருக்காங்க. மொத்தம் ஒரு 7 வீடு இதில் அவைலபிளாக இருக்குது இந்த காம்பவுண்டுக்குள்ளே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் வந்துட்டு இருக்குங்க. பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஒரு வீடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK ஹவுஸுங்க. இது ஒரு ஆள், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வந்துடும் இதில். இங்கே வந்து 2 ரெஸ்ட் ரூம் உங்களுக்கு வெளியிலே வந்துடுங்க இது. ஸோ அது மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டில் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்னஸ் தருதுங்க உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம், கொய்யா மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு வீடும், சைடில் பார்த்தீங்கன்னா 3 வீடுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு, மொத்தம் ஒரு 7 வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு கமர்ஷியலாக பார்த்துறீங்க, ரெண்டல் இன்கம் உங்களுக்கு மந்த்லி ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி இது. அது மாதிரி இது மெயின் லொக்கேஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டல் ரொம்ப ஈஸியாக இந்த லொக்கேஷன் வந்துடுவாங்க உங்களுக்கு. மேடவாக்கம் சோழிநல்லூர் பெரும்பாக்கம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர், மேடவாக்கம் சித்தாலா பக்கத்துலேருந்து ஒரு 500 மீட்டர். அதனால் ரொம்ப ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி இது. அதனால் உங்களுக்கு ஒரு ஐடி பீப்புள்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஈஸியாக இந்த இடத்துல வாடகைக்கு வந்துடுவாங்க உங்களுக்கு. நம்ம சைட்டுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பார்க்குங்க, சௌமியா நகர் பார்க் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கிணறு நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துடுது. ஸோ இப்போலாம் கிணறு யாருமே யூஸ் பண்ணுறது எல்லாம் மூடிடுறாங்க. ஸோ இவங்க கிணறு இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தண்ணியும் இன்னும் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இதில். ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்வீஸ் ஏரியா வருது, துணி துவைக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே அவங்க போட்டு வச்சுருக்காங்க. நம்ம சைட்டுக்கு அப்படியே பேக் சைட்லேயும் பார்க்கு, சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கேப் விட்ருக்காங்க இதில். ஸோ இதாங்க பார்க்கு. ஸோ பார்க்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலியோட ஈவினிங் டைமில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி. அது மாதிரி உள்ளேயும் நல்லா மரங்களாக இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பார்க்கு நீங்கள் போனோம் அப்படின்னா நீங்கள் ரொம்ப இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து நீங்கள் சுற்றிட்டு போகணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்க்குக்கும் ஒரு ஆக்சஸ் வச்சுருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேங்க. ஸோ இந்த கேட் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த கேட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் பார்க்குக்கு போயிடலாங்க. நீங்கள் போய் சுற்றிட்டு வரணும் அப்படின்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து நீங்கள் டேரெக்டாக பார்க் போகிற மாதிரி ஆக்சஸும் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ மார்னிங்கில் ஈவினிங்கில் நீங்கள் வாக்கிங் போனோம் அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஷியாக இருக்கும். உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பார்க் இருக்குது. நம்ம சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பேஷியாக இருக்குது. மரம் எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் ரெண்டல் விட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு தாராளமாக இது நீங்கள் வாங்கி பை பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஸோ வெளியே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸியாக எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போர் வாட்டர் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, அது மாதிரி கிணறு வாட்டர் இருக்குது. போர் பார்த்தீங்கன்னா 250 அடி வித் போட்டிருக்காங்க இதில். இதான் போர் பார்த்தீங்கன்னா 250 அடி போட்டிருக்காங்க. ஸோ வாட்டருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க இந்த வீட்டில். ஸோ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே டெனண்ட் இருக்காங்க. ஸோ மேலே எல்லாமே காலியாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு மேலேயும் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு கலைஞர் பட்டா தான் வரும் உங்களுக்கு. லோன் போக முடியாது. இப்போ இது வந்து பட்டா ப்ராப்பர்ட்டி தான், இது அப்ரூவ் ப்ராப்பர்ட்டி தான். ஆனால் கலைஞர் பட்டாவில் இது வருங்க உங்களுக்கு. ஸோ இதான் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியில் தான் வச்சுருக்காங்க. அது மாதிரி இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா 2200 பில்டப்புங்க இது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரிக் ஒர்க் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா தான் இருக்குது. அவர் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை வருஷம் ஓல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டிங்க இது. ஸோ மேலே பாருங்கள் எவ்வளோ பேர் டெரஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார்டனிங் விட்டுருக்காங்க, ஒரு சைடு பில்டிங் கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு ஒரு கார்டனிங் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ். ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 800 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்குங்க கார்டனிங் பண்ணுறதுக்கு இதில். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 3 வீடு வருங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் சின்னதாக வந்துடும். அது மாதிரி ஒரு 3 ப்ராப்பர்ட்டி மேலே இருக்குது. இது பார்த்தா கொரோனா டைமில் காலி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அன்யூஸ்டாக தான் இருக்குது இந்த 3 வீடுமே மேலே.
இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 98 lakhs ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. இது நெகோசியேஷன் ப்ரைஸ் கிடையாதுங்க. ஸோ மார்க்கெட் ப்ரைஸோட ரொம்ப கம்மியாக தான் தராங்க. 98 lakhs இந்த வீட்டுக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மேடாகும் இந்த சௌமியா நகர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் லேண்ட் என்ன காஸ்ட் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டே ₹1,30,00,000 ₹1,40,00,000 வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக போயிட்டுருக்கு இதில். ஸோ லேண்டு கிடைக்கிறதே சௌமியா நகரில் கஷ்டங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம கிட்ட வந்திருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு என்னென்ன நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணுறேங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருக்குது சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். அது மாதிரி நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலிமா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி கிடைக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா பார்க்குறாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் எஸ் வியூ. தேங்க்யூ. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான என்னென்ன டீட்டெயில் வேணுமோ எல்லாமே நான் லொக்கேஷன்